மிஸ்ட்ரி லவர்ஸா நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு தான் தொடர்ந்து பாருங்க. பொதுவா உங்க மிஸ்ட்ரி உலகத்துல பாசிட்டிவ் வைப்னு ஒன்று இருந்தா அதுக்கு ஆப்போசிட்டா நெகட்டிவ் வைப்னு ஒன்று இருக்கும். அதே போல தான் 14th நவம்பர் 1995ல பெய்ஜிங் சைனால நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா நவம்பர் மாசம்னாவே சில்லான கிளைமேட்டா தான் இருக்கும். சேம் ஆஸ் சைனாலையும் அப்போ செம்ம சில்லான கிளைமேட்டா இருந்துச்சு. இங்க எப்படி தமிழ்நாட்டில் சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாப்போ அதே போல அங்க பெய்ஜிங்ல யுன் மிங் குன் சிட்டியோடைய பஸ் டெர்மினல். அங்க லாஸ்ட் பஸ்ஸான பஸ் நம்பர் 375 யாங்ஷாங் என்ற டெஸ்டினேஷனை ரீச் ஆக பேசஞ்சர் யாருமே இல்லாம போயிட்டு இருந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்ல பஸ் நிக்குது. அங்க ஒரு கப்பிள், ஒரு சின்ன பையன் அண்ட் ஒரு வயசான பாட்டியும் ஏறுறாங்க. அந்த கப்பிள்ஸ் டிரைவர் சீட்டுக்கு பேக்ல உட்கார்றாங்க. 2 சீட் பின்னாடி அந்த சின்ன பையனும் அதுக்கு பின்னாடி அந்த பாட்டியும் உட்கார்றாங்க. பஸ்ஸும் காட்டுக்கு நடுவுல நைட் டைம்ன்றதுனால ரொம்பவே சைலண்டா போயிட்டு இருந்திருக்கு. வெளியேயும் பயங்கரமா பனி பெஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்போ திடீர்னு ஒரு 3 பேர் பஸ் நிறுத்த சொல்லி கை காட்டுறாங்க. அது பஸ் ஸ்டாப் இல்லன்றதுனால டிரைவரும் பஸ்ஸை ஸ்டாப் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறாரு. உடனே கண்டக்டர் வெளியே நல்ல பனியா இருக்கு, சோ நிறுத்துங்கன்னு டிரைவரை நிறுத்த சொல்றாரு. அந்த 3 பேரும் பஸ்ல ஏறுறாங்க. இந்த 3 பேர்ல ஒருத்தர் சென்டர்ல உட்கார்றாரு. ரிமைனிங் இருக்க 2 பேர்ல ஒருத்தர் இன்னொருத்தரை கைத்தாங்களா கூட்டிட்டு போய் பின்னாடி உட்கார வைக்கிறாரு. இதை அந்த பஸ்ல இருக்க எல்லாருமே நோட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க காஸ்டியூமும் ரொம்ப பழசா பழைய காலத்துல யூஸ் பண்ற மாதிரி இருந்திருக்கு. அதனால அந்த பஸ்ல இருக்க எல்லாருமே இவங்களை கொஞ்சம் வித்தியாசமா நோட் பண்ணிருக்காங்க. அப்படியே ஏதோ டிராமா கம்பெனில ஒர்க் பண்றாங்க போலன்னு அவங்களுக்குள்ளே கன்வின்ஸ் ஆகி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பஸ் அடுத்த ஸ்டாப்ல நின்ன உடனே முதல்ல ஏறின அந்த கப்பிள்ஸ் அங்க இறங்கிடுறாங்க. இப்போ பஸ்ல ரிமைனிங் இருக்குது அந்த சின்ன பையன், ஒரு வயசான பாட்டி அண்ட் பாதி வழியில பஸ் நிறுத்தி ஏறின அந்த 3 பேரு. பஸ்ஸும் போயிட்டே இருக்கு. அந்த பாட்டிக்கு அந்த 3 பேரை பார்த்ததும் ஏதோ தப்பா இருக்கா மாதிரி உணர ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இருந்த அந்த சின்ன பையன் கிட்ட அந்த பாட்டி சண்டை போடுறாங்க. என் வேலட்டை திருடிட்டான்னு ரொம்பவே சத்தம் போட்டு சண்டை போடுறாங்க. கண்டக்டர் எவ்வளவு சொல்லியும் கன்வின்ஸ் ஆகாததுனால போற வழியில இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல 2 பேரும் இறக்கி விட்டுட்டு அந்த பாதியில ஏறின 3 பேரோட வண்டி கிளம்புது. அவ்வளோ நேரம் சண்டை போட்ட பாட்டி இப்போ நார்மல் ஆகிட்டு அந்த பையன் கிட்ட சாரி கேட்கறாங்க. அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் சண்டை போட்டீங்க, இப்ப சாரி கேக்குறீங்க, என்ன ஆச்சு பாட்டின்னு கேக்குறான். அதுக்கு அந்த பாட்டி, நான் அந்த பஸ்ல ஏறின அந்த 3 பேருடைய காலை பார்த்தேன், அவங்களுக்கு காலே இல்ல, நான் கண்டக்டர் கிட்ட இதை சொன்னேன், பட் அவர் நம்பல, நீ பார்க்க என் பேர மாதிரி இருக்கிற, அதனாலதான் உன் கூட சண்டை போடுற மாதிரி நடிச்சு அந்த பஸ்ல இருந்து உன்னை இறங்க வச்சேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்படியே அங்க இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த இன்சிடென்ட் சொல்றாங்க. போலீஸும் நைட்ல பேய் அப்படி இப்படின்னு காமெடி பண்ணாதீங்க, ஃப்ரீயா விடுங்கன்னு அந்த பாட்டியையும் அந்த பையனையும் கிளம்பி போக சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னா பஸ் நம்பர் 375 காணாம போயிடுச்சுன்னு. அப்போதான் அந்த போலீஸ் ரியலைஸ் பண்றாங்க அந்த பாட்டி சொன்னது உண்மையா இருக்குமோன்னு. உடனே போலீஸ் அந்த பாட்டியை கண்டுபிடிச்சு அந்த நைட் அங்க என்ன நடந்துச்சுன்ற எல்லா டீடைல்ஸையும் கலெக்ட் பண்றாங்க. தனியா இதுக்குன்னே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவங்கள தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இதுல பேட் நியூஸ் என்னன்னா அந்த பஸ் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. ஆனா சில பேர் அந்த பஸ் அங்க பக்கத்துல இருந்த ஒரு குளத்துல கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், அந்த பஸ்ஸை குளத்துல இருந்து எடுத்து பார்த்தப்போ அந்த பஸ்ஸுக்குள்ள 5 டெட் பாடி கிடைச்சதாகவும், அதுல 2 டெட் பாடி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ரீசெண்டா செத்து போன மாதிரியும், மீதி இருந்த 3 டெட் பாடியும் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவங்களுடைய டெட் பாடி மாதிரி இருந்ததா சொல்லப்படுது. ஆனா உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ வரைக்கும் பஸ் நம்பர் 375 கேஸ் ஒரு அன்சால்வ்டு கேஸ் அண்ட் ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு. இது போல இன்னும் பல அன்சால்வ்டு கேஸ் அண்ட் பல மிஸ்ட்ரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.